ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குட்டி வெல்டிங் ஒர்க். இன்றைக்கி நம்ம என்ன ஒர்க் பண்ண போகிறோன்னா, ஆல்ரெடி நம்ம 4 சைடு ஒர்க் பண்ணிட்டோம், ஓடு போட்டோம். ஸோ இன்றைக்கி கிச்சன் புதுசாக கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு சிங்கிள் சைட் டேப்பரில் நம்ம ஓடு போட போகிறோம். அதுவும் சேர்த்து 4 சைடாக போட்டோன்னா ஹை பட்ஜெட் ஆகும். இதாகும்போது இப்போ ஒரு 60% நமக்கு கையில் காசு இருக்கும், 40% தான் செலவாகும். நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தான். எல்லாமே அப்போலா தான். 3 ஆசட்டும் இல்லை 1/3 எல்லாமே அப்போலா பைப் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா அதனால தான் லைஃப் கிடைக்கும், நமக்கும் கொஞ்சம் ஒர்க்கும் நல்லாயிருக்கும். இப்போ ஓடு போடுக்கு தேவையான கேன்லிவர் ஏற்றிட்டுருக்கோம். இதோட அகலம் பார்த்திங்கன்னா 10 அடியும், லென்த்து 35 அடி இருக்குது. ஸோ சீக்கிரம் ஏற்றிட்டுருக்கோம். ஒருவேளை கேன்லிவர் ஏற்றி முடிச்சிட்டோம், மழை வர்ற மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பட்டி அடித்து ஓடு போட்டுடலான் இருக்கோம். பட்டிக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். மழை வருது, அதனால் சீக்கிரமாக அடிச்சிட்ருக்கோம். மழை வரதுக்குள்ளே எப்படியாச்சும் ஓடி ஏற்றிடலாம் தான். ஏன்னா புது சேவர் தானே, மழை வந்துச்சுன்னா நனைஞ்சிருந்து. நம்ம டைம் கரெக்டாக மழையும் வந்துருச்சு. ஸோ மழையும் பார்க்காம ஓட ஏற்ற ஆரம்பிக்கலான் இருக்கோம். ஸோ மழை பெஞ்சுன்னா சேவரெல்லாம் நனைஞ்சு கிராக் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் தார்பாய் போட்டு ஓட ஏற்றிட்டுருக்கோம். அப்பயும் மழை நிற்கிற மாதிரி தெரியல. ஸோ முடிஞ்ச அளவு சீக்கிரமாக பண்ணிகிட்ருக்கோம். மழை ஒரு மாதிரி கம்மியாகிடுச்சு. ஸோ அதனால் 3/4 ஓடு ஏற்றி முடிச்சிட்டோம். இன்னொரு 1/4 தான் இருக்குது. ஸோ அதையும் ஏற்றி முடிச்சாலும் தான் இருக்கோம். ஸோ மழை அடித்ததுனால ஓடெல்லாம் நனைஞ்சிருக்கிறதுனால மேலே ஏற முடியல. ஸோ நம்ம ஒரு வழியாக ஃபுல் ஓடும் ஏற்றி முடித்து அந்த அடுப்புக்கான புகை கூடும் வச்சுட்டோம். ஸோ நம்ம எல்லா மாடல் ஒர்க்கும் பண்ணுறோம்.